கவிதா கிச்சன். இன்னைக்கு சிம்பிளாக ஒரு குழம்பு பண்ண போகிறேங்க. என் பையன் மீன் மேக்கர் போட்டு குழம்பு ஏதாவது பண்ணி கொடுமான்னா, அதனால சிம்பிளாக ஒரு குழம்பு. மீன் மேக்கருக்கு தண்ணி கொதிக்குது. இஞ்சி, பூண்டு இதெல்லாம் போட்டு வதக்கணும். கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி இதோடு போட்டு வதக்கணும். புதினா மல்லி இது ரெண்டுமே போட்டுக்கணும். வதங்கிடுச்சு. மீன் மேக்கரை தண்ணி சுட்டு வச்சு மீன் மேக்கரை அதில் போட்டுடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது வதங்கிடுச்சு. இதே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் நான் கொஞ்சமாக தான் போடுவேன். எதுவுமே ஆயில் அதிகமாக சேர்க்க மாட்டேன். பட்டை, லவங்கம், பிரெஞ்சு எல்லாம் சேர்த்து கடுகு போட்டுக்கோங்க. போட்டுக்கிறேன். வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா வதக்கணும். இது ரொம்ப வதங்க வேணாம், மீடியமாக வதங்கினா போதும். மஞ்சத்தூள் அரைச்சும், கரம் மசாலா அரைச்சும், சிக்கன் மசாலா அரைச்சும், நல்லா தேவையான அளவு தண்ணி போட்டுக்கணும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் இல்லை, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாரி 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. நான் சால்ட்டு தான் போடுவேன். தேவையான அளவு உப்பு, நல்லா கலக்கிட்டு மீன் மேக்கர் சுடுதண்ணியில் போட்டு வச்சது அதையும் ஆட் பண்ணிக்கணும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே மூடி வச்சு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இதுக்கு மசாலா தேங்காய் போட்டுக்கணும் தேவையான அளவு. இஞ்சி பூண்டு தக்காளி இதெல்லாம் வதக்கி வச்சோம்ல அதெல்லாம் இதில் கொட்டிக்கணும். பெருஞ்சீரகம் போட்டுக்கணும் தேவையான அளவு. மிளகு 2 மிளகு போட்டுக்கிறேன். ஜீரகம் தேவையான அளவு. தண்ணி ஊற்றி இதை நல்லா பவுடராக அரைச்சிக்கணும். டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு காய் அரைச்சி வச்ச பேஸ்ட் அதில் ஊற்றிக்குவோம். தேங்காய் எல்லாத்தையும் ஊற்றிக்க வேண்டியதான். நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை போட்டுக்கேன். கொதிக்கணும். குழம்பு கொதிச்சான்னு பார்ப்போம். குழம்பு கொதிச்சிடுச்சுங்க. கொத்தமல்லியை தூவி விட்டுக்கலாம். செம வாசனை. இது சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், தோசைக்கு இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாசனையே சூப்பராக இருக்கும். சூப்பர். லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.